Hi friends, welcome to Manu Vijay Integrated Farming Channel. விவசாயத்தில் கால்நடை வளர்ப்பும் முக்கியமான பங்கு வகிக்கும். ஸோ அதனால் ஒரு புதிய முயற்சியாக ஆடு வளர்க்கலான்னு ட்ரை பண்ணோம். நம்மளோட முயற்சி பலன் தந்ததா இல்லையான்றது தொடர்ச்சியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டுக்குட்டிங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபுல் கருப்பு தான் வந்து ஆண் ஆட்டுக்குட்டி, மற்ற மூணுமே வந்து பெண் ஆட்டுக்குட்டி. இந்த ஆடு எப்படி எங்களுக்கு வந்ததுன்னா, எங்கள் ரிலேட்டிவ் கொடுத்தாங்க, கவர்மெண்ட்டில் கொடுத்த ஆடு இது எல்லாமே. ஸோ அவங்களுக்கு மொத்தம் 5 ஆடு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆண் ஆட்டுக்குட்டி, 4 பெண் ஆட்டுக்குட்டி. அங்கே இருக்கும் போதே ஒரு ஆட்டுக்குட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து மொத்தம் 4 ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நம்ம வீட்டுக்கு வரும்போதே 2 ஆட்டுக்குட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இது 2 ஓரளவுக்கு நல்லா இருந்தது, கருப்பு ஆட்டுக்குட்டி. இந்த 2 வெள்ளை கலரில் இருக்க ஆட்டுக்குட்டியும் வந்து உடம்பு சரியில்லாமே இருந்தது. அதுவும் அந்த கருப்பு வெள்ளையாக இருக்க ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப அமைதியாகவே இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்த 1 வீக்கில் வந்து ஒரு ஆடுக்குட்டி வந்து இறந்து போயிடுச்சு. ஸோ இந்த ஆடு வந்து ரொம்ப சைலண்ட்டாகவே நின்றுட்டு இருந்தது. எதுவும் சாப்பிடாமல் அப்படியே போயிட்டு மூலையிலேயே நின்றுட்டுருக்கோம். சடனாக ஒரு நாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது அப்படியே தலையெல்லாம் கீழே தொங்கி போயிட்டு எழுந்துக்க முடியாமல் அப்படியே கீழே விழுந்து இருந்தது. ஸோ இமீடியட்டாக நாங்கள் மாதவரமில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டாங்க. பட் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அந்த ஆடு இறந்து போயிடுச்சு. அந்த ஆடு நம்ம வீட்டுக்கு வரும்போதே வந்து உடம்பு சரியில்லாமல் தான் வந்தது. வரும்போதே வந்து அதுக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டு இருந்தது. அதுவும் இல்லாமல் அது வந்து அமைதியாக போயிட்டு மூலையில் நின்றுக்கும், எதுவுமே பண்ணாது. ஸோ அதனால் வந்து அதுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனாலும் அவங்க ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க, சரியாயிடும் அப்படின்ட்டு. பட் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அது இறந்து போயிடுச்சு. மற்ற ஆடுங்களும் வந்து லூஸ் மோஷன் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கும் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். ஸோ ஆடுங்களுக்கு வந்து நாங்கள் வீட்டில் வந்து தகர இலை, அதுக்கப்புறம் மாங்காய் இலை, வேப்ப இலை, ஸோ இது எல்லாமே வைப்போம். வேப்ப இலை வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் இந்த ஆடுங்க. மாங்காய் இலையும் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தது. அடுத்து கொரிக்கலிக்காய் இலை வைப்போம். ஸோ அதையும் வந்து இந்த ஆட்டுக்குட்டிங்க நல்லா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சாதம் வடித்த தண்ணி இதெல்லாம் வைப்போம். அதையும் வந்து நல்லா குடிக்கும். ஓரளவுக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க எல்லாமே பழகிடுச்சு. ஸோ இந்த ஆட்டுக்குட்டி வந்து என் கையை காமிச்சா கையை வந்து கடிச்சிட்டு இருந்தது. இந்த கடா ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஒரு மாதம் இல்லைன்னா 2 மாதம் தான் இருக்கும் இந்த ஆட்டுக்குட்டி பிறந்து. ஆட்டுக்குட்டிங்க எங்ககிட்ட நல்லா பழகிடுச்சு. ஆட்டுக்குட்டிங்க கூட விளையாடுறது நல்லா டைம் பாஸாக இருக்கும். ஸோ இந்த ஆட்டுக்குட்டிக்கிட்ட கையை காமிச்சாலே வந்து கையை கடிக்க வருது. பட் இடம் பழகினாலும் ஆட்டுக்குட்டிங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகிறது நிற்கலை. என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குளுக்கோஸ் வாட்டர் கொடுக்க சொன்னாங்க. ஸோ டீஹைட்ரேஷனை தடுக்கும் அப்படின்றதுனால. ஸோ அதையும் நாங்கள் கலந்து கொடுத்தோம். ஓரளவுக்கு நல்லதாக இருந்தது எல்லா ஆட்டுக்குட்டியும். மாதவரத்தில் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குது பெருசாக. ஸோ அதில் கூப்பிட்டு போயிட்டு எல்லாத்துக்குமே இன்ஜெக்ஷனும் போட்டு கூப்பிட்டு வந்தோம். அவங்க டேப்லெட்ஸும் கொடுத்தாங்க. ஸோ அதுவும் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருந்தோம். ஸோ ஆடுக்கு வந்து இது எல்லாமே வந்து புது இடம், ப்ளஸ் வந்து இது எல்லாமே குட்டிங்க. அதனால் இந்த ஆடுங்க இங்கே பழக கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த கருப்பு ஆடும் கொஞ்சம் அப்படியே சோர்வாக தான் இருந்தது. ஒரு நாள் நைட்டு நல்லா படுத்துட்டு இருந்தது. காலையில் எழுந்து பார்க்கும்போது அப்படியே அது இறந்து போயிட்டு இருந்தது. ஸோ இருந்த கடை ஆடு ஒன்றும் இறந்துருச்சு. மற்ற 2 ஆடு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்தது. இந்த கருப்பு ஆடு, இன்னொரு வெள்ளை ஆடு, இது 2மே வந்து பெண் ஆட்டுக்குட்டி. ஸோ இது 2ம் அப்படியே வளர்க்கலான்ட்டு வச்சிட்ருக்கோம். இந்த 2 ஆடுங்களையும் நாங்கள் வெளியில் வீட்டில் உள்ளே வச்சு தான் இலைங்களை கட்டி விட்டு சாப்பிட வச்சு பழகிட்டு இருந்தோம். ஸோ வெளியில் வந்து இன்னும் அது போயிட்டு மேயிற அளவுக்கு பழகலை. இனிமே தான் வந்து அதை மேயிற அளவுக்கு பழகி விடணும். ஸோ அப்போ தான் வந்து ஆடு கொஞ்சம் நல்லா வளரும். இப்போதைக்கு நம்ம வீட்லேயே வேப்ப இலை, கொரிக்கலிக்காய் இலை, சாதம் வடித்த தண்ணி இந்த மாதிரி தான் வச்சுட்ருக்கோம். இந்த 4 ஆட்டுக்குட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்து அக்டோபர் 2 தான் கொண்டு வந்தோம். ஸோ நியர்லி 1 மந்த் வந்து வீட்டில் படுதா போட்டு ஒரு ஷெட்டு மாதிரி வச்சு அதுக்குள்ளே தான் இந்த ஆடுங்களை வச்சுட்டு இருந்தோம். மழை காலமும் ஸ்டார்ட் ஆகிற போல் இருந்தது. ஸோ அதனால் வந்து ஆடுங்களுக்கு கொட்டா போடலான்ட்டு பிளான் பண்ணோம்.
கொட்டா போடுறதுக்கு கூலி, அதுக்கப்புறம் அந்த ஓலை இது எல்லாமே சேர்த்து நியர்லி ஒரு 3500 கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வீட்ல படி பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்தது. ஒரு 5க்கு 7 அடி இருக்கும் அந்த இடம். ஸோ அதில் தான் வந்து நம்ம கொட்டா போட்டோம். ஸோ அந்த இடம் வந்து கொஞ்சம் மறைவாக இருக்கும். அதனால் ஆடுங்களுக்கும் காற்று படாமல் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால அந்த இடத்துல கொட்டா போட்டோம். ஸோ அதில் தான் வந்து ஆடுங்கள தங்க வைக்க போகிறோம். நம்ம கொட்டா போடும்போதே வந்து மழை வந்துட்டு தான் இருந்தது. கொட்டா போட்டு முடித்ததும் ஆடுங்களை கூப்பிட்டு வந்து அந்த கொட்டா உள்ள கட்டிட்டோம். கொட்டாவோட பேக் சைடும் கொஞ்சம் பர்தா போட்டு மூடினோம். ஸோ அப்போ தான் ஆடுங்களுக்கு வந்து பனிக்காற்று மழை காற்றுலாம் படாமல் உடம்பு சரியில்லாமல் ஆகாது. அதுக்கப்புறம் கொட்டாவில் வந்து கொஞ்சம் இலை கட்டி விட்டுருக்கோம். ஸோ அப்போ தான் ஆடு வந்து உள்ளே நின்று பழகும். இந்த கொட்டாக்கு பேக் சைடில் தான் வந்து நம்ம வீட்டு தோட்டம் இருக்குது. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் செடிலாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுற சில திங்ஸ்லாம் வந்து இந்த கொட்டா உள்ள படிக்கடியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து அந்த திங்ஸ்லாம் வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடணும். ஸோ அப்போ தான் ஆடுங்க வந்து மேலே ஏறி படுக்கும். கீழே படுத்தா வந்து அதுங்களுக்கு தண்ணி படும், அதனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டோன்னா ஆடுங்க வந்து மேலே ஏறி படுத்துக்கும். அதையும் வந்து ரெடி பண்ணி விடணும். ஆடுங்களை வந்து உள்ளே கட்டிட்டு இலை வச்சுருக்கேன். ஸோ ஆடு வந்து உள்ளே நின்று பழகிக்கும். அதுக்கப்புறம் ஆடுங்களுக்கு வந்து கோதுமை பொட்டு, கடலை பொட்டு இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தயிர் சாதம் போல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து சாப்பிட பழகிட்டு இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு அந்த கொடுத்தா உடனே வந்து சாப்பிட்றோம். இதை வந்து இனிஷியலாக நான் கொஞ்சமாக தான் கொடுத்து பழகினேன். அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு கொடுப்பேன். ஸோ ஆடு வந்து வெல்லம்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுது இனிப்பாக இருக்கிறதுனால. ஸோ அதனால் அதில் வெல்லம் போட்டு கொஞ்சமாக வச்சேன். ஸோ அது சாப்பிட பழகிட்டு இருக்கு இப்போது. இதை வந்து இனிஷியலாக நம்ம நிறைய கொடுத்தோன்னா ஆடுக்கு வந்து திருப்பி கழிச்சல் ஆகும். அது வந்து திருப்பி ஆடுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து இனிஷியலாக கொஞ்சமாக வச்சு பார்த்தேன் சாப்பிடுதான்ட்டு. இப்போ சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கு. டெய்லி நான் ஈவினிங் டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வைக்கிறேன். ஆடுங்க வந்து ஒரு இடத்துல பழகிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து டைம் ஆனவுடனே கரெக்டாக போயிடும். பட் இந்த கொட்டா உள்ள இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக உள்ளே அனுப்பியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து இன்னும் பழகலை. ஸோ அதனால் நைட்டில் நின்று பார்த்துட்ருக்குங்க உள்ளேயே நின்றுக்கிட்டு. ஒரு 1 வீக் பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவே தானாக அந்த கொட்டா உள்ள போயிட்டு படுத்துக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ இந்த ஆட்டுக்கு வந்து நான் கோதுமை போட்டு தண்ணியில் கலந்து வைக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா சாப்பிடுது. இதில் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன், அதனால் சாப்பிடுது நல்லா. கோதுமை போட்டு கடலை போட்டு கொடுத்தோன்னா ஆடுக்கு வந்து கொஞ்சம் நல்லா எடை போடும். ஸோ அதனால் வந்து அது கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் கொரிக்கலிக்காய் இலை, வேப்பலை இதெல்லாம் வச்சோன்னா அதை நல்லா விரும்பி சாப்பிடும். ஆடும் கொஞ்சம் நல்லா வெயிட் போடும். இவங்களுக்கு இந்த கோதுமை பொட்டை வந்து டப்பாவில் கலந்து வைக்கிறத விட கையில் வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் கையில் வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன். அது சாப்பிடும்போதும் நம்ம கைக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக ஃபீல் ஆகும் அது சாப்பிட்றது. ஸோ அதனால் நான் கையில் வச்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த வெள்ளை ஆடு வந்து இனிஷியலாக வந்த புதுசில் கிட்டே வராது. கூப்பிட்டாலும் ஓடிடும். நம்ம பிடிச்சி இழுத்தாலும் வந்து அது அப்படியே முரண்டு பிடிச்சிட்டு அப்படியே நிற்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பழகிடுச்சு. அதனால் கையில் சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்கு. கூப்பிட்ட உடனே கிட்டேயும் வருது. டெய்லி இலை சாப்பிட்டது போக மீதி கொஞ்சம் நேரத்துக்கு வந்து தனித்தனியாக இந்த டப்பாவில் போட்டு நான் வச்சுருவேன். அதுங்க வந்து சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆடு வளர்க்குறது வந்து செடி வளர்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு ஈஸி இல்லைன்னு நினைக்கிறேன். செடி வளர்க்குறதுலேயும் கஷ்டம் இருக்குது. பட் இப்போ நம்ம செடி வளர்க்கும்போது அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது, பூச்சி தொல்லை இருந்ததுன்னா அந்த செடி ரொம்ப
வதங்கி போயிட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த செடியை பிடுங்கி போட்டுருவோம். பட் ஆடு வந்து அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஆடுக்கு வந்து உடம்பு சரியில்லைனாலும் ஏதாச்சும் ஆனாலும் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு காமிச்சு ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 2 ஆடுங்களும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. சடனாக என்ன ஆச்சுன்னா, முகத்தில் இருக்க முடியெல்லாம் லைட்டாக கொட்ட ஆரம்பிச்சுது 2 ஆடுக்கும். வாய்க்கிட்டேயும் புண்ணு மாதிரி வந்தது. நான் விசாரித்து பார்த்ததில் அது வந்து கோமாளி நோய் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் அதோட வேப்பெண்ணெயை மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துலலாம் தடவ சொன்னாங்க. ஸோ அது வந்து கொட்டிடும் அப்படின்னு சொன்னாங்க. தடவுறதுக்கு முன்னாடி வந்து சுடு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் தூளையும் வேப்பெண்ணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து அது மேலே தடவ சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நான் தடவி விட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் உப்பு கலக்கிட்டு அந்த தண்ணியை வந்து 2 ஆடு மேலேயும் நல்லா தேய்ச்சி எங்கெங்கெல்லாம் முடி கொட்டியிருக்கு, அதுக்கப்புறம் எங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணி விட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அந்த மஞ்சளை வந்து வேப்பெண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து நான் தடவி விட்டேன். இந்த ஆடு நான் ஏதோ சாப்பிட கொடுக்குறேன்னு நினச்சிட்டு கிட்ட வந்துட்டு அது அப்படியே வாயில் கவ்வ பார்க்குது. நான் அது லைட்டாக அது மூக்கு கிட்ட தடவி விட்டுட்டேன். 2 ஆடுக்கும் இப்போ அந்த மஞ்சளும் வேப்பெண்ணையும் மிக்ஸ் பண்ணி தடவி விட்டாச்சு. தலை சைடில் தான் வந்து ரொம்ப முடி கொட்டிட்டு ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ அதனால் 2த்துக்கும் வந்து தலை சைடில் அதுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி முடி கொட்டிகிட்டு இருந்ததோ ஸோ அந்த இடத்துலலாம் வந்து நல்லா தடவி விட்டுட்டேன். இதை வந்து குளிக்க வைக்கணும். பட் இப்போ வந்து மழை காலமாக இருக்கிறதுனால நம்மளால் குளிக்க வைக்க முடியாது. ஸோ அதனால் இதை அப்படியே தடவிட்டு ஒரு 2-3 நாள் ஊற வச்சு விட்டுடணும். அதுவே அதுக்கப்புறம் காஞ்சிரும். இதுதாங்க நம்ம இனிஷியலாக ஆடு வளர்ப்பில் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸு. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஃபுல் வீடியோவில் கவர் பண்ண முடியாது. நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.